வண்டியில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. அதை நான் நோட்டீஸ் பண்ணாம விட்டனால பேட்டரி கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆகிடுச்சு. சேலத்தில் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோயம்புத்தூர் வந்து சார்ஜ் ஆகும்னு பார்த்தேன், சார்ஜ் ஆகலை. இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் லைட்டே வரல. நல்ல வேலை நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு மல்டி பிராண்டட் ஷோரூம் இருக்குது. அண்ணனை கூப்பிட்ட உடனே வந்துட்டார். வந்த உடனே பேட்டரியை ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணி ட்ரை பண்ணோம். ஜம்ப் ஸ்டார்ட் படிச்ச உடனே டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே, பேட்டரி கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டரி கடையை தேடலன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணேன். எனக்கு அப்போ தான் ஆம்ரானில் ஒரு பிட் ஸ்டாப் கிடச்சிது. அந்த ரிவ்யூஸ் எல்லாமே நல்லா இருந்து. ஸோ ஆர்எஸ்புரத்தில் போய் அதை மாற்றிடலான்னு சொல்லி நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. உள்ளே வந்து பார்த்தா நிறைய பேட்டரி இருந்துச்சு. நம்ம வண்டி டீசல் வண்டிங்கனால அதுக்கேற்ற பேட்டரி செக் பண்ணோம். ஸோ அப்போ கேட்கும்போது ஃபஸ்ட்டு வண்டி செக் பண்ணிடலான்னு வண்டியில் செக் பண்ணும்போது ஒரு 12.18 தான் இருந்தது. பேட்டரியோட மினிமம் பார்த்தீங்கன்னா 12.80 இருக்குன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அது இல்லைங்கனால பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நியூ பேட்டரி வந்து வண்டிக்குள்ளே இறக்கியாச்சு. இந்த பேட்டரி மாற்றினதுக்கான மொத்த காஸ்ட்டும் அது போக பழைய பேட்டரி எடுத்துக்கிட்ட ப்ரைஸும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது கூடவே நம்ம எக்ஸிஸ்டிங் பேட்டரி ஏன் ஃபெயில் ஆச்சுங்கிற காரணத்தையும் சொல்கிறேன். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பை.